விக்ரமாதித்த கதைகள். இது எபிசோட் 4. முடிசூட்டு விழா முடிந்த பிறகு ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட விக்ரமாதித்தன் தன் நாட்டின் நிர்வாகத்தில் துணையாக தலைமை அமைச்சர் பதவியை தன் தம்பி பட்டிக்கு வழங்கினார். தம்பி, நம் நாடானது குறுகிய எல்லைகளை கொண்டதாக இருக்கு. நான் எண்ணியுள்ளபடி நம் நாட்டில் புது புது சீர்திருத்தங்களையும் பலவாறாக செய்ய வேணும். நாட்டின் அழகை அதிகப்படுத்த வேணும். எனவே நீ விரைந்து சென்று நன்கு விசாலமான எல்லைகளை கொண்டிருக்கும் அழகான இடம் ஒன்றினை தேர்வு செய்து கொண்டு வா அப்படின்னு விக்ரமாதித்த மன்னர் சொன்னாரு. தமையனின் ஆணைப்படியே பட்டியும் விடைபெற்று சென்று தன் குதிரை மீதேறி பயணப்பட்டான். பல மைல்களுக்கு அப்பால் பயணம் செய்து கொண்டிருந்தான். வசனகிரி என்ற பெரிய மலைசாரலை அடைந்தான். அந்த மலைசாரலை ஒட்டியபடி குணவதி என்ற ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருந்தது. எந்த திசையை நோக்கினாலும் அந்த இடமானது இயற்கை அழகுடனே காட்சி அளித்து கொண்டிருந்துச்சு. மனித நடமாட்டமே இல்லாத இருந்த அம்மலைசாரலும் ஆறும் சூழ்ந்த விசாலமான இடம் தன் தமையன் விக்ரமாதித்தன் எண்ணப்படியே இது அமைந்திருக்கிறது அப்படின்னு பட்டி உணர்ந்தான். அண்ணன் விக்ரமாதித்த மகாராஜாவின் விருப்பப்படி இந்த இடத்தையே சிறந்த தலைநகர பட்டினத்திற்கான இடமாக எனக்கு தோன்றுகிறதே. இப்படி மனதில் எண்ணியபடி அந்த இடத்தில் இருந்த ஒவ்வொரு பகுதியையும் நடந்து போய் சுற்றி பார்த்து வர செய்தான். பரந்து விசாலமான இயற்கை அழகு கொஞ்சம் விதமாக இருந்த அந்த இடத்தின் மையத்தில் பல பிரம்மாண்டமான ஆலமரங்கள் இருந்துச்சு. அதன் பக்கத்திலே பெரிய திருக்குளம் ஒன்றும் காணப்பட்டுச்சு. அந்த குளத்தின் முன்பாக பெரியதொரு காளியம்மன் கோவிலும் அமைந்திருந்தது. அந்த சூழ்நிலையை பற்றி நன்றாக ஆராய தொடங்கினான். அந்த குளத்தை ஒட்டியபடி இருந்த ஆலமரம் ஒன்றின் கிளையில் சக்கர வளையம் போன்று 7 உரிகள் கட்டி தொங்கவிடப்பட்டிருந்தது. அந்த குளத்தின் மைய பகுதியின் கூரிய முனையை கொண்ட வேல் ஒன்றும் நட்டப்பட்டு இருந்தது. இதை கண்டு பட்டி வியப்படைந்தான். இந்த காட்சியை கண்டவாறே பட்டி பத்ரகாளியம்மன் கோயிலுக்கும் வந்தான். பத்ரகாளியம்மன் கோயிலை அடைந்த பட்டி பயபக்தியோடு கோயிலின் உட்புற பிரகாரத்தை பார்த்தான். அங்கே ஒரு இடத்தில் பெரிய கல்லொன்று இருந்துச்சு. அக்கல்லில் கல்வெட்டினால் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. பட்டி அந்த எழுத்துக்களை படிக்க தொடங்கினான். யார் ஒருவர் இக்குலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட திருக்கோயிலின் முன்பிருக்கும் திருக்குளத்தில் நீராடிவிட்டு கோயிலுள்ளே வந்து பத்ரகாளியம்மனை உள்ளன்போடும் பயபக்தியோடும் வணங்கி வழிபட வேண்டும். பிறகு திருக்குளத்துக்கு அறையில் இருக்கும் ஆலமரக்கிளையில் தனித்தனியே தொங்கும் 7 உரிகளையும் ஒரே வெட்டாக வெட்டி அவை 7ம் கீழே விழும் முன்பாக திருக்குளத்து மைய பகுதியில் நடப்பட்டிருக்கும் கூரிய வேல் மீது தன் தலை படுமாறு பாய்ந்திடுகிறானோ அம்மாவீரனுக்கு பத்ரகாளியம்மனின் பேரருள் கிடைக்கும். அந்த மாவீரன் இந்த உலகத்து 56 தேசத்து மன்னர்களையும் போரிட்டு வென்று அவர்களுக்கு எல்லாம் சக்கரவர்த்தியாய் விளங்குவதோடு பூவுலகம் மட்டுமில்லாது விண்ணுலகமும் புகழும் விதமாக நல்லாட்சியும் நடத்திடுவான் என்று அந்த கல்வெட்டு வாசகம் அமைந்திருக்க கண்ட பட்டி அந்த கணமே அந்த இடத்தை விட்டு அகன்று தம் நாடான கன்னியாபுரத்தை நோக்கி புறப்பட்டார். அரண்மனையை அடைந்த மறுநிமிடமே தனது தமையன் விக்ரமாதித்தனிடம் நடந்த எல்லாவற்றையும் தெரியப்படுத்தினான். இதையெல்லாம் கேட்டதும் அந்த இடத்தை பார்க்க வேண்டுமென விக்ரமாதித்தன் ஆவல் கொண்டான். பட்டியுடன் குதிரை மீது ஏறி அந்த இடத்தை நோக்கி சென்றார்கள். வசனகிரி சாரலை அடைந்த விக்ரமாதித்தன் தானும் பட்டியுடன் சேர்ந்து சுற்றிலும் உள்ள இயற்கை காட்சிகளை கண்டு ரசித்தான். பிறகு பட்டி குறிப்பிட்ட ஆலமர குளக்கரையில் கட்டப்பட்டிருந்த உரிகளை எல்லாம் கவனித்தான். உடனே தம்பியை பார்த்து, தம்பி, இந்த மரத்தில் தொங்கும் உரிகள் எல்லாமே சக்கர வடிவமாக தனித்தனியாக உள்ளதே. இவர்களை எல்லாம் எவ்வாறு ஒரே வீச்சில் வெட்டி வீழ்த்திவிட முடியும்? அண்ணா, கடைசியாக இருக்கும் உரியில் உங்களது காலினை வைத்து கொண்டு மற்ற உரிகளை கையில் பிடித்து கொண்டு சுழன்று வாருங்கள். இந்த மாதிரி நீங்க செஞ்சா
உரிகளில் கயிறுகள் ஒன்றுக்கு ஒன்றாக அப்படியே சேர்ந்து முறுக்கி கொள்ளும் இல்லையா? அப்போ ஒரு உரியில் நின்றவாறே முறுக்கி இருக்கும் உரிகள் கயிற்றை உங்கள் உடைவாளை எடுத்து ஒரே வீச்சாக வெட்டி தள்ளுங்களேன். கயிறு துண்டித்து உரிகள் கீழே விழும். அதன் முன்பாக சற்றும் தாமதிக்காமல் தலைகீழாக திருக்குளத்து மையத்தில் இருக்கும் வேலின் மீது பாய்ந்திருங்கள். இப்படி யோசனை சொன்னான் பட்டி. விக்ரமாதித்தனும் பட்டியின் யோசனைப்படியே செய்து உரிகளை வெட்டி குளத்தில் நடப்பட்ட வேலின் மீது தன் தலைப்பகுதி படும்படியாக பாய்ந்தான். அதே நொடியில் பத்ரகாளியம்மன் அந்த இடத்தில் தோன்றினாள். குளத்தினுள் தலைகீழாக பாய்ந்த விக்ரமாதித்தனை தன் திருக்கரங்களால் ஏந்தியவாறு தான் அமர்ந்திருக்கின்ற மூலஸ்தானத்திற்கே வந்து சேர்ந்தாள். உணர்வு வந்த விக்ரமாதித்தனும் எழுந்து நின்றபடி தங்கள் முன்னால் பிரசன்னமாயிருக்கும் பத்ரகாளியம்மனை போற்றி துதித்தான். தன்னை வணங்கிய சகோதரர்களை நோக்கிய பத்ரகாளியம்மனும், விக்ரமாதித்தா, உன்னுடைய தைரியத்தையும் எவரையும் மிஞ்சுகின்ற பேராற்றலையும் என் மேல் கொண்ட பக்தியையும் கண்டு யாம் மகிழ்ந்தோம். நீ என்ன வரம் கேட்கப் போகிறாய்? நீ கேட்கும் வரத்தை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன் என்றார். உடனே விக்ரமாதித்தனோ தம் தம்பி பட்டியுடன் சேர்ந்து பத்ரகாளியம்மனை வணங்கினான். தாயே, உமது திருவருள் எமக்கு கிடைத்ததே யாம் செய்திட்ட பெரும் பாக்கியம். எனது விருப்பமெல்லாம் உன்னுடைய திருசன்னதிக்கு முன்பாக பெரும் நகரம் ஒன்றினை நிறுவி உனது திருப்பெயராலேயே உஜ்ஜயினி மாக்காளி பட்டினம் என்று பெயர் வைத்து உமது திருவருள் பாதுகாவலாய் விளங்கிட நான் மன்னனாக எனது அருமை தம்பி பட்டியுடன் சேர்ந்து நல்லாட்சி புரிய வேணும். அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் தாயே என்று வணங்கி நின்றான். விக்ரமாதித்தனின் வேண்டுகோளின்படியே பத்ரகாளியம்மன் சற்று தொலைவில் தரையில் ஓர் இடத்தை சுட்டி காட்டினார். அதோ தெரிகிறதே, அந்த மேடிட்ட இடத்தை தோண்டிடு. அந்த இடத்தில் கோடிக்கணக்கான பொன்னும் மணியும் பொருளும் புதையுண்டு கிடக்கிறது. அவற்றை வெளியே கொண்டு வந்து உனது எண்ணப்படியே புதுநகரம் ஒன்றினை உருவாக்கிடு. எமது அருள் உனக்கு என்றென்றும் பாதுகாப்பாய் இருந்திடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு மறைந்தாள். பத்ரகாளியம்மனின் வாக்குப்படியே அவள் சுட்டிக்காட்டிய இடத்தினை தோண்டி கோடிக்கணக்கில் பொன்னும் பொருளும் வெளியே எடுத்து வந்து அவற்றையெல்லாம் செலவழித்து பட்டியுடன் இணைந்து ஆள் நடமாட்டமே இல்லாமல் இருக்கும் அந்த பிரதேசத்தில் அழகிய பெரும் நகரினை விக்ரமாதித்தன் உருவாக்கினான். வேறு எந்த இடத்திலும் காண முடியாதபடி கண்களை கவரும் விதத்தில் மாட மாளிகைகள், கூட கோபுரங்கள் என அனைத்தையும் அமைத்தான். பத்ரகாளியம்மன் ஆலயத்தை புதுப்பித்து தங்கத்தால் ஆலய கோபுரமும் எழுப்பினான். கன்னியாபுரத்து நகரத்து மக்கள் அனைவரும் அதனை பார்த்து அளவிலா மகிழ்ச்சி அடைந்தார்கள். உடனே அவர்கள் அனைவரையும் அந்த நகரின் குடியிருக்கும்படி செய்தான். பட்டியும் விக்ரமாதித்தனும் இப்படி உஜ்ஜயினி நகரை உருவாக்கி முடித்ததும் பாரத தேசத்தில் இருந்த 56 நாடுகளுக்கும் திடீரென சென்று அந்நாட்டு மன்னர்களை எல்லாம் வென்றார்கள். பின்னர் விக்ரமாதித்தன் தன்னை பூலோக சக்கரவர்த்தியாக முடிசூட்டி கொண்டான். இவ்வாறு விக்ரமாதித்தனின் கதையை சுகேசி பதுமையானது கூறியது. போஜராஜனே, இதுவரையிலும் நான் எம் மன்னர் விக்ரமாதித்தனின் வரலாற்றை பற்றி கூறினேன். இனிமேல் அவருடைய பலமிக்க செயல்களை பற்றி கூறப்போகிறேன். எமது மாமன்னர் வானுலகமும் போற்றும்படியாக நீதி தவறாமல் ஆட்சி செய்தார். ஒரு நேரத்தில் விண்ணுலகில் தேவேந்திரன் சபையில் போட்டி ஆரம்பமானது. தேவ மங்கையரான ஊர்வசியும் ரம்பையும் தங்களின் நாட்டிய திறமையை பற்றி தங்களுக்குள் வாதிட தொடங்கினார்கள். இதனை அங்குள்ள கலை அறிஞர்கள் எல்லோரும் கவனித்தார்கள். இருவரின் யார் திறமைசாலி என தங்களுக்குள் வாதிட தொடங்கினார்கள். அவர்களும் ஒரு முறைக்கு பல முறையாக இந்த இருவரின் நாட்டியத்தையும் மாற்றி மாற்றி பார்த்து ஒரு முடிவுக்கு வர முடியாமல் தவித்தார்கள். அப்போது தேவேந்திரனின் சபையில் நாரத முனி வீற்றிருந்தார். அவர் இந்திரனை பார்த்து, தேவேந்திரா, எனக்கு ஒரு யோசனை தோணுது. பூலோகத்தில் உஜ்ஜயினி மாக்காளி பட்டினம் என்று சிறப்பு வாய்ந்த தேசம் ஒன்று இருக்கிறதாம்.
அந்த தேசத்தை விக்ரமாதித்தன் என்ற மன்னன் ஆட்சி புரிந்து வருகிறான். அவன் 64 கலைகளிலும் வல்லவனாக இருக்கிறான். அதோடு ஒவ்வொரு கலையினை பற்றியும் நுண்ணிய அறிவு கொண்டவனாகவும் இருக்கிறான். அவனை உமது சபைக்கு அழைத்து வந்து அவன் முன்பாக ஊர்வசியும் ரம்பையும் நடனமாட சொல்லி யார் சிறந்தவர்கள் என்பதை அவன் மூலமே கண்டுபிடித்து விடலாம் அப்படின்னு சொன்னார். நாரதரின் யோசனையை இந்திரன் ஏற்றுக்கொண்டான். தனது ரதசாரதியான மாதவியை அழைத்து ரதத்தை பூலோகத்திற்கு ஓட்டி சென்று விக்ரமாதித்தனை உபசரித்து அழைத்து வருமாறு கூறினான். ரதசாரதியும் அவ்வாறே விக்ரமாதித்தனை அழைத்து வந்தான். பிறகு அவர்களின் உத்தேசப்படியே நடனமும் தொடங்கியது. இது பல நாட்டிய கலைகளில் தேர்ச்சி பெற்ற விக்ரமாதித்தனையே வியக்க செய்தது. இருவரில் யார் திறமைசாலி என்பதை தனது தீர்மானத்திற்கு கொண்டு வர முடியாமல் தவித்தான். தேவர்களின் தலைவனே, நெடுதொலைவு பயணம் செய்தமையால் நான் மிகவும் களைப்படைந்திருக்கிறேன். அதனால் என்னால் இந்த 2 பெண்களின் நாட்டிய திறமையினை முழுமையாக விலக்கிக் கொள்ள முடியவில்லை. ஒரு இரவு மட்டும் உறங்கி ஓய்வு எடுத்துக் கொள்கிறேனே. நாளை காலையில் இவர்கள் நாட்டிய நிகழ்ச்சியானது மீண்டும் நடைபெறட்டும். அதே சமயம் இருவரில் யார் நாட்டியத்தில் திறமை மிக்கவர் என்பதையும் தெள்ளத் தெளிவாக கூறிவிடுகிறேன் என்றான். விக்ரமாதித்தனின் ஆலோசனைக்கு தேவேந்திரனும் ஒப்புக்கொண்டான். அன்றிரவு தேவேந்திரனின் மாளிகையில் விக்ரமாதித்தன் தங்கி ஓய்வெடுத்து கொண்டிருந்தான். இந்த ஒரு நாள் ஓய்வு கூட அதற்கான யோசனையோ இல்லை ஏதோ ஒரு தந்திரத்தை செய்யறதுக்கான அவகாசமாக கூட இருக்கலாம். விக்ரமாதித்தன் எப்படிதான் இவங்களுடைய நாட்டிய திறமையை பரிசீலனை செய்து முடிவு சொல்ல போறான்னு அடுத்த எபிசோட்ல தெரிஞ்சுக்கலாம்.